மேலே எங்களால் இருக்க முடியாதுன்னு தான் போட்டில் சாமானை போட்டு நாங்கள் வெளியில் கிளம்பியிருக்கோம். யாருமே வரல, ஹெல்ப்பும் பண்ணலை. இன்னும் நிறையா பேர் இருக்காங்க அங்கே இன்னும் ஹிப் லெவலுக்கு இருக்குது தண்ணி. ஃப்ளட்டு வரும், போயிடணும்ல தண்ணி, எல்லா இடத்துக்கும் போயிருச்சுன்னு சொல்லும்போது இங்கே இருக்கிறவங்களுக்கு ஏன் நிற்குது? யார் எங்கே வளைச்சு கட்டி வச்சிருக்கிறானுங்களா? இங்கே இப்போ கவுன்சிலர் என்ன தான் பண்ணிட்டு இருக்கிறாரு? அப்புறம் அவர் ஒன்றும் பார்க்க கூட மாட்டாரா, கேட்கவும் மாட்டாங்களா? எத்தனை நாளாச்சு ஒருத்தராவது அது எதுக்கு வரீங்க எலெக்ஷனுக்கு? எல்லாரும் யாரும் தயவுசெய்து வராதீங்க. வரி கட்டலாம் மட்டும் மொத்தமா கேட்கறாங்க. இல்ல கொஞ்ச நேரம் எல்லாம் கூட விளையாட்டு போடுகன்றீங்களா? இது வரைக்கும் எத்தனையோ நாங்கள் சைக்ளோன் பார்த்துருக்கோம். இதே வெள்ளச்சேரியில் ரொம்ப வருஷமாக இருக்கும். இந்த அளவுக்கு நாங்கள் வந்து அஃபெக்ட் ஆனதே கிடையாது. இங்கேருந்து வெளில போகிற கால்வாய் எல்லாத்தையும் அடைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியாது. அது ஒழுங்காக இருந்த வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனையே இல்லாமல் இருந்தது. இப்போ அது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சு இந்த தண்ணி வெளியில் போகிறதுக்கு எங்களுக்கு வழி இல்லாமல் பண்ணிட்டாங்க. 4000 கோடி ரூபா வந்து அவங்க வீடுக்கும் பையன் வீடுக்கும் போயிருக்கு. இங்கெல்லாம் ஒன்றும் வரல, வேஸ்ட். இந்த லேக் வந்து 100 வருஷமாக இந்த லேக் இருக்குது. இந்த லேக் வந்து மாறாது, வீடு தான் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு கவர்மெண்ட் தான் ஆக்ஷன் எடுக்கணும். நகையெல்லாம் விற்று வாங்கினோம் இந்த வீட்டை. எந்த வருஷமும் இப்படி கிடையாது. இப்படி தெரிஞ்சுருந்தா நாங்கள் நகையை விற்று கூட வாங்கியிருக்க மாட்டோம். 4 வருஷத்துக்கு முந்தி கூட இவ்வளோ கிடையாது. இந்த வருஷம் இவ்வளோ ஆகிருக்குது. யார் கொடுக்க போகிறாங்க? ஒரு பாக்கெட் பால் சார், அதுவும் எப்போ நைட்டு 10 மணிக்கு ஒரு பாக்கெட் பால் கொடுத்துட்டு போகிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து வெள்ளச்சேரியில் எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணிட்டோம், எல்லாத்துக்கும் தேவையானதெல்லாம் கொடுத்துட்டோம். இந்த 2 பாட்டிலும் ஒரு பாக்கெட் பாலும் வச்சுக்கிட்டு எப்படி ஒரு ஃபேமிலியை வித்தவுட் எலக்ட்ரிசிட்டி நம்ம ரன் பண்ண முடியும்? இந்த பிக் பாஸ் மாதிரி இருக்குது சார் எங்களுக்கு. நிஜமாவே நாங்கள் பிக் பாஸ் கேம் விளையாடிட்டு இருக்கோம். ஹெலிகாப்டரில் சாப்பாடு வந்துச்சுன்னு அதே வேளச்சேரி தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் நாங்களும் வேளச்சேரியில் தான் இருக்கோம். எங்களுக்கு ஒரு சாப்பாடு கூட கிடைக்கல. ஏன் 4, 5 இந்த பக்கம் மட்டும் ஏன் நாசமாக போயிடுச்சு? என்னவோ பண்ணியிருக்கிறாங்க, ஏதோ தப்பான வேலை நடந்திருக்கு, என்னவோ சந்தேகமாக இருக்குது. எந்த பக்கம் எதை அடைச்சி யாருக்கு பர்மிஷன் கொடுத்தானுங்க? மிக்ஜாம் புயல் வந்து தமிழ்நாட்டில் கடந்திருந்தாலும் அது ஏற்படுத்தின பாதிப்பு அப்படின்றது இன்னும் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்கள் இருக்குது. இப்போ நம்ம வேளச்சேரியில் காந்திநகர் பகுதியில் இருக்கோம். இங்கே தொடர்ந்து நிறைய மீட்பு படையினர் வந்து பணிகள் மேற்கொண்டு இருந்தாலும் இங்கே மக்கள் வந்து தொடர்ந்து பாதிப்புக்கு உள்ளாகிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியுது. இடுப்பளவுக்கு தண்ணி இருக்குது. இங்கே வந்து யாருமே வந்து 2 நாளாக ரெஸ்கியூ பண்ணிக்கு முன் வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இங்கே குறிப்பாக வந்து உணவு கூட இல்லாமல் மக்கள் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பாதி தண்ணி வத்துனதுக்கு அப்புறம் தான் வந்து மீட்பு படையினர் வந்து இங்கே வந்து பணிகளை மேற்கொள்கிறாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளையும் அவங்க முன்வைக்கிறாங்க. தொடர்ந்து இந்த பகுதியில் இன்னும் எது மாதிரியான பாதிப்புகள் இருக்குது, மக்கள் எது மாதிரியான சிரமத்திற்கு உள்ளாகிறாங்க அப்படின்றத நம்ம போய் கள ஆய்வில் தெரிஞ்சுக்கலாம். அதான் எத்தனை மதிப்புள்ள துணிங்களா இதெல்லாம்? மொத்தம் ஸ்டாக் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு 50 லட்ச ரூபா மேலே இருக்கும் ஸ்டாக் வேல்யூ. இது என்னென்னா இப்போ இந்த ட்ரைனேஜ் வாட்ரு, இந்த ஃபுல்லாக சாக்கடை தண்ணிக்கிறனால இந்த ஸ்மெல்லு ஃபுல்லாக எல்லாத்துலேயும் வெளியிடும். மறுபடியும் இதெல்லாம் எடுத்து ரீப்ரொடியூஸ் பண்ணி இல்லை இது எதுவும் பண்ண முடியாது. எல்லாமே லாஸ் தான் எங்களுக்கு டோட்டலாகவே. இப்போ நீங்கள் இந்த பகுதியில் தான் வசிக்கிறீங்க? ஆமாம், இங்கே வேலைச்சேரியில் தான். இங்கே தான். இப்போ ரெஸ்கியூ பண்ணி வரலையா முன்னாடியே? யாருமே வரல, நாங்கள் தான் ரெஸ்கியூ பண்ணோம். இங்கே லோக்கலில் இருக்கிறவங்களாம் எங்கள் போட்டு நாங்கள் ஓன் போட்டை வச்சு நாங்கள் தான் ரெஸ்கியூ பண்ணி வெளியிலேருந்து எடுத்து போய் விட்டோம். இன்றைக்கி தான் வந்தாங்க எல்லாருமே. வராங்க எல்லாம். ஏற்கனவே ஒரு பொருளாதார நெருக்கடின்றது இருக்கும். இப்போ இந்த இது அப்படின்றது இன்னும் பாதிக்கும் இல்லையா? எதிர்பார்க்காத ஒரு புயல் இது. ஆமாம், போன 2015 கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அதோட அதிகமாக இந்த வாட்டி அதோட பாதிப்பு அதிகம். ஆமாம், போன வாட்டியும் வந்தது எங்களுக்கு ஃப்ளட்டு. ஆனால் இந்த அளவுக்கு வரல. இந்த வாட்டி ரொம்ப இந்த லெவலுக்கு வந்துச்சு தண்ணி. லெவலுக்கு தண்ணி வந்துச்சு. இது வரைக்கும் லெவலுக்கு தண்ணி வந்துச்சு. ஒன்றும் எதிர்பார்க்கல நாங்கள் இவ்வளோ வரும்ன்ட்டு. இதுக்கு மேலே எங்களால் இருக்க முடியாதுன்னு தான் போட்டில் சாமானை போட்டு நாங்கள் வெளியில் கிளம்பியிருக்கோம். யாருமே வரல, ஹெல்ப்பும் பண்ணலை. இன்னும் நிறையா பேர் இருக்காங்க அங்கே. 4th ஸ்ட்ரீட் ராம்நகர் வேளச்சேரி. இப்போ 2 நாளாக யாருமே சாப்பாடு லெவலுக்கு இருக்குது தண்ணி, இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டோம். சென்னையில் இருக்கக்கூடிய வேளச்சேரி அப்படின்றதுல மக்களோட அத்தியாவசிய பொருட்கள் இருக்கக்கூடிய இந்த மெடிக்கல் ஷாப்பில் கூட தண்ணி புகுந்திருக்கு. அதை பார்க்க முடியும். இது வந்து சென்னைக்கு ரொம்ப அவுட்டர்லாம் இல்லை, மெயின்லேயே தான் இருக்குது. வேளச்சேரியில் பிவிஆர் மாலுக்கு ஆப்போசிட் இருக்க ரோட்டில் தான் இருக்கோம். இங்கே தண்ணி எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. மெடிக்கல் ஷாப்லேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இவ்வளவுக்கு போயிருக்கு. கிட்ட எவ்வளோ லாஸ் இருக்குது உங்களுக்கு இதில்? எனக்கு கடை பூரா லாஸ் தாங்க. எல்லாமே போச்சு பாருங்கள். ஃப்ரிட்ஜு கிஜ்ஜு எல்லாமே போயிடுச்சு ஃபுல்லாக. வச்சிருந்த மருந்து எல்லாம் போயிடுச்சு. இன்வெர்டர் எல்லாம் போயிடுச்சு. இருந்தது எல்லாமே கீழே இருந்த மெட்டீரியல்ஸ் பூரா போச்சு. இப்போ நிறைய பகுதிகளில் தண்ணியெல்லாம் மோட்டரை வச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க இல்லையா? இங்கே பகுதிக்கு இங்கே ஒரு யாருமே வரவே இல்லைங்க. யாரும் பார்க்கவும் இல்லை. ஃபுட்டு யாருக்கும் கொடுக்கல. இப்போ தண்ணி குறைஞ்சதுக்கப்புறம் வந்து எல்லாமே பார்க்குறாங்க. தண்ணி ஃபுல்லாக இருக்கும்போது நேற்றெல்லாம் வந்து யாரும் திரும்பி கூட பார்க்கல இந்த பக்கம். இப்போ தான் வந்து இந்த மாதிரி இன்றைக்கி தண்ணி குறைஞ்சோடனே வந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணுறேன்னு வராங்க. தண்ணி குறைஞ்சதுக்கு தானே நிறைய இருக்கும்போது தானே உள்ளே நம்மளா இங்கே மெயினில் இருக்கும் கடை. இது ஒரே ஃபேமிலியெலாம் எவ்வளோ பேர் உள்ளே இருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ குழந்தைங்கள வச்சுட்டுலாம் எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க. அவங்களெல்லாம் பார்க்கணும். நம்மளுக்கே இவ்வளோ பாதிப்பு இருக்குது.
இதெல்லாம் கவர்மெண்ட் தான் இதெல்லாம் மறுபடியும் பயன்படுத்த முடியாது இல்லையா? எதுவுமே பயன்படுத்த எப்படிங்க இது ஃபுட்டாக இது எல்லாமே வந்து மெடிசன்ஸு இது தண்ணியில் போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அரசாங்கம் சொன்னாங்களா ஒரு புயல் வரப்போகுது, எல்லாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருங்க. முன்னெச்சரிக்கையாக இருந்ததாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ தான் எடுக்க வச்சுக்க முடியும் கடையை. இதுக்கு மேலே நம்ம எங்கே வேறு இதெல்லாம் மேலே எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நம்ம எங்கே எடுத்து வைக்க முடியும்? நம்ம கடை இருக்கிற சைஸுக்கு அதுக்கு நம்ம எவ்வளோ சேஃப்டி பண்ணால் நம்ம சேஃப்டிக்கு மேலே அதிகமான வந்ததுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம கையில் இருக்கா? ஒருத்தர் வரல, ஒரு யார் சொல்ல ஓப்பனாக சொல்லாமல் எனி கவர்மெண்ட் மிஷினரி எந்த ஒர்க்கும் பண்ணலை. கவுன்சிலருங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு, எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் அசோசியேஷன் ஒன்று இருக்குது, யார் எல்லாருக்கும் கஷ்டம்னு சொல்கிறாங்க. இப்போ இது யார் தான் பாதுகாக்கிறது? ஆட்சி மாறி இருக்கு, காட்சி மாறலை. இப்போ 2015 அதுதான் சொல்ல ரொம்ப கொடூரமாக இருக்கா? ஃப்ளட்டுன்னு ஒன்றுமே இல்லைங்க. ஆனால் இது ஃப்ளட்டு வரும், போயிடணும்ல தண்ணி, எல்லா இடத்துக்கும் போயிருச்சுன்னு சொல்லும்போது இங்கே இருக்கிற மாதிரி ஏன் நிற்குது? யார் எங்கே வளைச்சி கட்டி வச்சுருக்கிறானுங்களா இங்கே? இப்போ கவுன்சிலர் என்ன தான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு? அப்புறம் அவர் ஒன்றும் பார்க்க கூட மாட்டாரா, கேட்கவும் மாட்டாங்களா? இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக முன்னாடி தண்ணியே நிற்காதுங்க, இங்கே தண்ணி போயிடும். இது என்ன கேட்க போகிறோம்? எனக்கு பயமாகவே இருக்குது இறங்குறதுக்கு. எல்லாமே கண்டாமினேட் ஆகி போச்சு தண்ணி. இப்போ நீங்கள் இங்கே கடையை எத்தனை நாள் வச்சுருக்கீங்க? 20 வருஷமாக இருக்கு. ஆனால் இது மாதிரியான தண்ணி தேங்கினது இல்லையா? இல்லை, வர்தா புயலில் கூட இந்த அளவுக்கு எல்லாம் மழை கிடையாது. வரும் ஓடுறோம், ஆனால் இந்த மழை ரொம்ப வருஷம். இப்போ அங்கேருந்து ரெஸ்கியூக்காகலாம் கவர்மெண்ட் சைட்லேருந்து யாரும் வரலையா? யாருமே வரல. யாருமே வேலை செய்யலைங்க. எங்கள் தெருவுக்கு யாருமே செய்யலை. பர்பஸ்ஃபுல்லாக செய்கிற மாதிரி இருக்குது எங்களுக்கு. ஏன் தெரியாதுங்களா? இங்கே இது மாதிரி இருக்குன்னு தெரியாதா யாருக்குமே? இவ்வளோ போட்டு போகுது வருது, யாருக்குன்னு தெரியாது. ஏன் வரமாட்டேங்கிறாங்க? இங்கே இருக்க எம்எல்ஏ யார்கிட்ட தொடர்பு கொண்டீங்களா? வேலைச்சேரி எம்எல்ஏ கிட்ட எந்த லைன் எடுக்க சொல்கிறீங்க? நெட்டு இல்லை, கரண்ட்டு இல்லை, எதுவுமே கிடையாது. ஏதாச்சும் இருந்தானே நம்ம போனோம். அதான் அவங்க தாங்க வரணும். நடக்க முடியாதவங்க எல்லாமே ஏஜ்டு மெடிசன் யோசிக்க மாட்டீங்க. இப்போ எதுக்கு வரீங்க நீங்கள்? இனிமேல் தான் சரி, எங்கள் வீட்டு பக்கம் யாரும் வராதீங்க. யாராவது எவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள். தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, எதுவும் வாங்குறதுக்கு முடியும். அவர் ரொம்ப வயசானவர். அவர் எப்படி நாங்கள் வச்சு பாதுகாக்கிறது? எந்த வண்டி வருவாங்க? எத்தனை நாளாச்சு ஒருத்தராவது அது எதுக்கு வரீங்க? எலெக்ஷனுக்கு எல்லாரும் யாரும் தயவுசெய்து வராதிங்க. நாங்கள் எப்படியோ பார்த்துட்டு யாரையும் விட்டுவிட்டு நாங்கள் போகிறோம் அந்த ஊரை விட்டு. எதுக்கு கஷ்டப்பட்டு வாங்கியும் பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் என்ன மனுஷாலுங்க? எதுக்கு எம்எல்ஏன்னு வரானுங்க? வரி கட்டலைன்னா மட்டும் மொத்தமாக கேட்குறாங்க. இல்லை உடனே கொஞ்ச நேரம் எல்லாம் கூட விளையாட்டு போடுங்கன்றீங்களா? அதுக்கு எங்கே போகுது? எந்த வருஷமும் இப்படி கிடையாது. இப்படி தெரிஞ்சுருந்தா நாங்கள் நகையை விற்று கூட வாங்கியிருக்க மாட்டோம். நகையெல்லாம் விற்று வாங்கினோங்க இந்த வீட்டை. கட்ட போன வருஷம் 4 வருஷத்துக்கு முந்தி கூட இவ்வளோ கிடையாது. இந்த வருஷம் இவ்வளோ ஆகிருக்குது. யார் கொடுக்க போகிறாங்க? இவ்வளோ போய் பாருங்க பின்னாடி, இவங்க வீடு எப்படி போய்க்குது, அவங்க வீடு எப்படி போய்க்குதுன்ட்டு. நாங்க எல்லாரும் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர், இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்திருக்கோம். நாங்க எல்லாரும் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறவங்க. எங்களுக்கு வீட்டுக்குள்ள என்னோட அளவுக்கு இந்த அளவுக்கு தண்ணி எப்படி பண்ண முடியும், சர்வை பண்ண முடியும்? அதனால இப்ப நாங்க மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து இருக்கிறோம். எல்லாம் போயாச்சு. வேணா ஓபன் பண்றோம், வந்து பாருங்க. ஃபுல்லா மொத்தமாவே நீங்க பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்கு. இதே ஸ்ட்ரெச்சில் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே, அது எப்படி அங்கே மட்டும் நல்லா இருக்கும்? ஏன் 4, 5 இந்த பக்கம் மட்டும் ஏன் நாசமாக போயிடுச்சு? என்னவோ பண்ணியிருக்கிறாங்க, ஏதோ தப்பான வேலை நடந்திருக்கு. அது என்னன்னு தெரியல. சந்தேகமாக தான், ஓப்பனாகவே சொல்கிறேன். என்னவோ சந்தேகமாக இருக்குது. என்னவோ நடந்திருக்கு இங்கே. எந்த பக்கம் எதை அடைச்சி யாருக்கு பர்மிஷன் கொடுத்தானுங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ 3 நாளாக எவ்வளோ இங்கே ஃபுட்டுக்கெல்லாம் என்ன பண்ணீங்க? எப்படி ஃபுட்டெல்லாம் வீட்டில் இருக்கதான் யூஸ் பண்ணிக்கிறோம். பட் இது கரண்ட் இல்லைங்கிறதுனால இப்போ தண்ணியெலாம் மேலே ஏற்ற முடியல. ஸோ பாத்ரூம் யூஸ் பண்ணுறது அதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. அதர்வைஸ் ஓகே தான். கரண்ட் மட்டும் கொஞ்சம் நேரம் போட்டிருந்தாங்கன்னா தண்ணி ஏற்றிடும். சார் நீங்கள் வேலைச்சேரியில் எந்த ஏரியாவில் இருக்கீங்க? 3rd Cross ஸ்ட்ரீட்டில் இருப்போம் சார். 3rd Cross ஸ்ட்ரீட் விஜயநகர் வேலைச்சேரி. ஆக்சுவலி இது கொஞ்சம் லோ லைங் ஏரியா தான் சார். அண்ட் அங்கேருந்து வருது எல்லா தண்ணி இப்படி தான் ஃப்ளோ ஆகிட்டுருக்கு. அவ்வளோ பெரிய காவா கூட அவங்க இது பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் 22 feet by 11 feet அங்கே இது பேரமௌண்ட் பார்க் அண்டு அவங்க பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து தண்ணியெல்லாம் இங்கே தான் எல்லாம் செட்டில் ஆகுது தண்ணி. எவ்ரி திங் இஸ் கம்மிங் ஹியர். அண்ட் இது எதுவும் இல்லை. உள்ளே போனீங்கன்னா 2வது தெரு 3வது தெரு போனீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்காங்க. இட் இஸ் வெரி பேட். இட் இஸ் அப் டு ஷோல்டர் லெவல் சார். ஃபியூ ஹவுசஸ் கிரவுண்ட் ஃப்ளோர் இஸ் அண்டர் வாட்டர் சார். இது வரைக்கும் எத்தனையோ நாங்கள் சைக்ளோன் பார்த்துருக்கோம். இதே வேளச்சேரியில் ரொம்ப வருஷமாக இருக்கோம். எத்தனையோ சைக்ளோன்ஸ் பார்த்துருக்கோம், எத்தனையோ மழை பார்த்துருக்கோம். இந்த அளவுக்கு நாங்கள் வந்து அஃபெக்ட் ஆனதே கிடையாது. இதுவும் விஜயநகரில் மெயின் ரோடு பக்கத்தில் இருக்குது. இங்கே வந்து ஒரு நாள் நாங்கள் இப்போ இதெல்லாம் நாங்கள் யோசிக்கும் போது பேசாமல் ஏரி பக்கத்தில் குடி போயிடலாமேன்னு இருக்குது. ஏன்னா ஏரியில் இருக்க அவ்வளோ தண்ணி இங்கே திறந்து விட்டுறாங்க. இங்கே வந்து இப்போ ஏரியில் இருக்கிறவங்களாம் கிளியர் ஆகிட்டாங்க. அவங்களாம் நீட்டாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க, எல்லாம் ரெஸ்டோர் ஆகிடுது. நாங்கள் 2-3 டேஸாக படாத பட்டுட்டு இருக்கோம். எங்களுக்கு கரண்ட் கிடையாது. பர்பஸ்ஃபுல்லி நெட்வொர்க் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்காங்க சார். நாங்கள் யார்கிட்டையும் எங்களோட சுச்சுவேஷன் சொல்கிறது கூட முடியல. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு இந்த நம்பர் கால் பண்ணுங்கள், இந்த நம்பர் கால் பண்ணுங்கன்னு 1000 நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு
நாங்கள் என்ன பண்ண முடியும்? பர்பஸ்ஃபுல்லி அவங்க எல்லா நெட்வொர்க்கையும் கட் பண்ணி வச்சிருக்காங்க. ஹவு கேன் வி கம்ப்ளைண்ட் சார்? எல்லாத்தையும் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எங்களுக்கு ஊர்லேருந்து எப்பயாவது ஒரு தடவை இது லைன் வருது நம்ம டக்குன்னு ஃபோன் பண்ணலாம். எங்கேயோ தேடி நாங்கள் போய் ஏதோ ஒரு லைன் வருதுன்னு கால் பண்ணி பேசினா ஊர்லேருந்து எல்லாரும் என்ன கேட்குறாங்க, என்ன நீங்கள் எல்லாம் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டீங்களா, நார்மலைஸ் ஆகிட்டா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறாங்க, எலக்ட்ரிசிட்டி வயர் கம்பி விருந்துரும். இப்போ காற்றுக்கு எங்கே இருக்குது? காற்று கிடையாது, எல்லாம் நின்னாச்சு, தண்ணி மட்டும்தான் இருக்குது. நீங்கள் தண்ணியும் அவகேட் பண்ண மாட்டேங்கிறீங்க, கரண்ட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நாங்கள் தண்ணி இல்லாமல் என்ன பண்ணுவோம்? நீங்கள் போகிறச்ச வரைச்சா பாட்டில் தண்ணி கொடுத்தா பாட்டில் தண்ணி எத்தனை ஃபேமிலிக்கு எத்தனை பேருக்கு யூஸ் ஆகும்? இந்த தண்ணி வச்சு எத்தனை பேர் ஒரு நாளைக்கு 3 நாள் உட்காந்துட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு எலக்ட்ரிசிட்டி விட்டா என்ன, ஒரு அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவராது விடுங்க. கேட்டால் வந்து டேமேஜாக போகிறவங்க வரவங்க கஷ்டம். இப்போ வயர் அறுந்து விடுறதுக்கு என்ன காரணம் இருக்குது? இப்போ வயர் அதுக்கு காற்றே கிடையாது, வெயில் வந்தாச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் கரண்ட்டை கொடுத்தா என்ன, எலக்ட்ரிசிட்டியை ஏன் கட் பண்ணி வச்சுருக்காங்க அவங்க? ஒரு பாக்கெட் பால் சார், அதுவும் எப்போ நைட்டு 10 மணிக்கு ஒரு பாக்கெட் பால் கொடுத்துட்டு போகிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து விளைச்சரில் எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணிட்டோம், எல்லாத்துக்கும் தேவையானதெல்லாம் கொடுத்துட்டோம். இந்த 2 பாட்டிலும் ஒரு பாக்கெட் பாலும் வச்சுக்கிட்டு எப்படி ஒரு ஃபேமிலியை வித்தவுட் எலக்ட்ரிசிட்டி நம்ம ரன் பண்ண முடியும் நினைக்கிறாங்க? ஒரு அதிகாரியோ ஒரு அமைச்சரோ யாருமே இத்தனைக்கும் இங்கே இருக்குது சார் மெயின் ரோடு, இங்கே மெயின் ரோடுக்கும் இதுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அங்கே தண்ணி இல்லை, இங்கே இவ்வளோ தண்ணி இருக்குது. நோபடி ஒருத்தர் கூட இன்னைக்கு வரைக்கும் எட்டி பார்க்கல சார். இங்கேருந்து வெளில போகிற கால்வாய் எல்லாத்தையும் அடைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியாது. அது ஒழுங்காக இருந்த வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனையே இல்லாமல் இருந்தது. இப்போ அது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சு இந்த தண்ணி வெளியில் போகிறதுக்கு எங்களுக்கு வழி இல்லாமல் பண்ணிட்டாங்க. இந்த பிக் பாஸ் மாதிரி இருக்குது சார் எங்களுக்கு. நிஜமாவே நாங்கள் பிக் பாஸ் கேம் விளையாடிட்டு இருக்கோம். பிக் பாஸ் கேம் தான். எங்களுக்கு நேரம் தெரியல, ரைட் என்ன, அங்கே எலக்ட்ரிசிட்டி இருக்கும், எங்களுக்கு லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, யார்கிட்டையும் வெளியில் எங்களுக்கு கனெக்ஷன் கிடையாது. அந்த மாதிரி உட்காந்துருக்கோம். ஆனால் அங்கே எல்லாரும் வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க, இங்கே யாருமே எங்களை வாட்ச் பண்ணாதபடிக்கு எங்களை வந்து போட்டு இறுக்கி வச்சிருக்காங்க. வேற ஒன்றுமே கிடையாது. விஜயநகரம் இந்த ஏரியா ஃபுல்லாக மொத்தம் எத்தனை குடும்பங்கள் ஓவராலாக வசிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? 16 ஸ்ட்ரீட் இருக்கு, 16 × 200 அவ்வளவு குடும்பங்கள். ஆவரேஜ் ஒரு 5 பேர் ஒரு ஃபேமிலிக்கு வைங்க, கிட்டத்தட்ட 1.5-2 லட்சம் பேர் மாட்டியிருக்காங்க. இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இங்கே 3 அடி தண்ணி நிற்கிது, இங்கே வெளியில் போக முடியாது. ஓகே, இன்னொன்று பில்லர் பாக்ஸ் எல்லாம் கம் அவுட் ஆஃப் வாட்டர் நோ. எல்லா எலக்ட்ரிக்கல் பில்லர் பாக்ஸும் சேஃபாக இருக்குது. வந்து யாராவது இங்கே வந்து பார்த்தாங்கன்னா எலக்ட்ரிசிட்டி கொடுக்கலான்னு சொல்ல முடியும். யாரும் வந்து பார்க்காம எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, அது பேட். இல்லை, நேற்று இருந்து ஹெலிகாப்டர் நியூஸ் வந்து நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் சொல்கிறாங்க ஹெலிகாப்டரில் சாப்பாடு வந்துச்சுன்னு. அதே வேளச்சேரி தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் நாங்களும் வேளச்சேரியில் தான் இருக்கோம், எங்களுக்கு ஒரு சாப்பாடு கூட கிடைக்கல. இப்போ நீங்கள் என்ன திங்ஸ் வாங்கிட்டு போயிட்டுருக்கீங்க? இல்லை, சுத்தமாக காய்கறி எதுவுமே இல்லை. ஏன்னா எங்களுக்கு நேற்று நைட்டு பால் பாக்கெட் கொடுத்தாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எதுவுமே முடிஞ்சிச்சு. தண்ணி இனி பிரச்சனை ஆகும். குடிக்கிற தண்ணி இல்லை, குடிக்கிற தண்ணி அப்புறம் போக முடியல, கரண்ட் இல்லாதனால மோட்டர் ஏற்ற முடியல. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் எங்களுக்கு புரியல, நான் சொல்ல முடியல. புரியுது. ఇంకా సీఎం కొంచెం రెస్పెక్ట్ இல்லை సార్. ఇప్పుడు 3 நாள் ஆயிடுச்சு, కొంచెం రెస్పెక్ட் நோ. முதல்ல அம்மா இருக்கும், எந்த பேர் ரெஸ்பெக்ட் இருக்கும், அந்த மாதிரி ரெஸ்பெக்ட் இங்கே இல்லை. இங்கே எந்த அதிகாரி வரல. இங்கே ఇప్పుడు దాకా சாப்பிட வரல, தண்ணி வரல, ஏதி வரல. டேங்க் தண்ணி இந்த தண்ணி தான் சாப்பிட்றேன். இங்கே ட்ரெயின் இல்லை, பஸ் இல்லை, எங்கே போனுக்கு ஏதி இல்லை. ஏங்க போட்டில் வரலையா? போட்டு வந்து உங்களை ரெஸ்கியூ பண்ணலையா? போட்டு வரலையப்பா, போட்டு வரல. நாங்கள் இருக்கோம். நேற்று கூட கேட்டோம், எதுவும் வரல. நேற்று கேட்டோம், வரல. சரி, பரவாயில்ல. சரி, இப்போ பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போனோம், அவ்வளோதான். சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்களா? கொடுத்தாச்சு. சாப்பாடெல்லாம் நாங்கள் பண்ணிட்டோம்ப்பா. நீங்களே பண்ணிட்டீங்க? ஏன்னா ஏதாச்சும் வந்து கொடுத்தாங்களா? இல்லை, ஒன்றும் கொடுக்கல. எதுவும் கிடையாது. பேச்சு தான், அவங்க பேச்சு தான், எல்லாம் பொலிட்டிஷியன் பேச்சு தான், வேற ஒன்றும் கிடையாது. அங்கே வந்து அவங்க ரோட்டில் நின்று எல்லாரும் பார்க்குற மாதிரி எல்லாம் எடுத்து போயிட்டாங்க. அவ்வளோ எல்லாம் போடுறாங்க, மெசேஜ் எல்லாம் போடுறாங்க. சீனியர் சிட்டிசன்லாம் கனெக்ட் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த கொடுக்குற ஹெல்ப் லைன்லாம் ரீச்லேயே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க கொடுக்குற லைன்ஸ் எதுவுமே பாதி லைனுக்கு மேலே மூவே ஆகல. பாதி லைன் கிடைக்கல. நீங்கள் உள்ளெல்லாம் போய் பாருங்கள், பாதி வீடு வரல, ஃபுல்லாக முழுகி தான் இருக்குது. இப்போ நீங்கள் சாப்பாடுக்கெலாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பாடுக்கெல்லாம் இருக்கிற ப்ரொவிஷன் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நோ மில்க், நோ பவர். பவர் வந்தால் தான், ஏன்னா எல்லா இடத்துலையும் அந்த மெட்ரோ வாட்டர் வந்து ஃபுல்லாகிடுச்சு. பவர் வந்தால் தான் சம்பு வாட்டர் மேலே ஏற்றி தான் இது பண்ணிக்கிறோம். நாங்களாம் என்ன பண்ணியிருக்கோம், மழை எப்போ அந்த ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம் டேங்க்கு, அதில் ஃபில்வானதை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்போ 2015 வந்துச்சு இல்லையா, அதோட இது பெரிய பாதிப்பா? அது இன்னும் நிறைய, அது இன்னும் தண்ணி வடிகிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. 1 வாரம் 10 நாள் ஆச்சு. இது என்னென்னா போகிறதுக்கு ப்ராப்பராக இதுவே இல்லை, தண்ணி வடியவே இல்லை. நேற்றுலேருந்து அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்லாகவே இருக்குது. நாங்களாம் வி ஆர் சேஃப். நாங்களாம் இத்தனைக்கு வந்து இப்போ ரீசெண்டாக 19 கட்டின ஃப்ளாட் அவ்வளோ தூரம் வந்து எங்கள் வீட்டு உள்ளலாம் தண்ணி வந்து இதுவரை தண்ணி இருக்குதே சேஃப்ன்றீங்கன்னா, இப்போ உள்ளுக்குள்ளே இன்னும் நிறைய இருக்குது. எங்கள் வீட்டு வாசல் இவ்வளோ இருக்குது. நாங்கள் 10th மெயின் ரோட்டில் இருக்க இவ்வளோ தூரம் இருக்கோம். எங்கள் ஏரியாவில் நிறைய குழந்தைங்களாம் இருக்குன்னு போய் பாருங்கள். வேலைச்சேரி வரைக்கும் நடந்து போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு எடுத்துன்னு போயிட்டு தண்ணி ஃபுல்லாக அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ முன்னாடிலாம் ஃபுல்லாக உள்ளே போயிட்டு இங்கே உள்ளலாம் கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் உள்ளே தண்ணி போயிருக்கு.
இப்போ பரவாயில்ல, தண்ணி கொஞ்சம் இறங்கி வந்து. இப்போ வேளச்சேரியில் மெயினான ஏரியாவில் தான் இருக்கீங்க, அப்படி இருந்தும் ஏன் இந்த ரெஸ்கியூ பணிகள் இவ்வளோ தாமதமாகுதுன்னு நினைக்கிறீங்க? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரெயின் இருக்குது, நம்மளுக்கு ரெயின் வாட்டர் ட்ரெயின் இருக்குது. ஆனால் இந்த ரெயின் வாட்டர் ட்ரெயினில் வந்து கொஞ்ச நாள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எப்போ ரெகுலராக க்ளீன் பண்ணுவாங்க அதை. இப்போ கண்டிப்பாக க்ளீன் பண்ணுறதே இல்லை. ஒரு 1 வருஷம் 2 வருஷம் பார்த்தீங்கன்னா அது க்ளீன் பண்ணுறதே இல்லை. இங்கே புல்லெல்லாம் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதே இல்லை. அது கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிருந்தா இந்த ப்ராப்ளம் வந்திருக்காதுன்றது என்னோட எண்ணம். இது மாதிரியான மக்கள்லாம் மாட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து தொடர்ந்து குழந்தைகள் எல்லாமே கூட்டிகிட்டு போக முடியாமல் இருக்காங்கன்றது அதிகாரிகளுக்கு எம்எல்ஏ கிட்டலாம் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணீங்களா? அது பொலிட்டிக்கல் வைஸ் இல்லை பியூரோக்ரஸி என்னன்றது நமக்கு அதெல்லாம் தெரியல. ஆனால் இங்கே நிறைய பேர் பாடுபடுறாங்க. ஏன்னா இப்போ இங்கே வந்து தண்ணி இருக்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா உள்ளே இப்போ தண்ணி போனது பயங்கர லாஸ் எங்களுக்கு. ஆனால் பின்னாடி போனது வந்து இல்லை லைஃப்கே ரிஸ்க் ஆகிடும், அந்த மாதிரி நிலைமையில் இருக்குது. ஏன்னா அவங்களாம் என்ன சொல்கிறாங்க, கழுத்து முட்டை தண்ணி இருக்குன்ட்டு. ஒரு போட் போயிட்டு இருக்குது, கவர்மெண்ட் விட்ட போட் தான் போயிட்டு இருக்குது. ஆனால் அதில் பார்த்து நிறைய சின்ன சின்ன குழந்தைகள் போகிறாங்க, வயசானவங்க போகிறாங்க. பார்க்கச்சே கஷ்டமாக இருக்குது. அது வந்து இல்லை ஏதாவது ஒரு பர்மனன்ட் ரெமெடி இது பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ ஒரு வாட்டி 2 வாட்டி இல்லை, வருஷம் இது வந்துட்டு இருக்குது. 2015 வந்துச்சு இல்லையா, அதை விட பாதிப்பு அதிகமாக. அதோட பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அடி கம்மியாக இருக்குது இப்போ தண்ணி. அதோட ஒரு 1/2 அடி தனியாக இருக்குது. ஆனால் அப்போ எப்படின்னா 2015 வந்தது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்தால் நிற்காது நம்மளுக்கு. அதாவது மோஸ்ட்லி மழை பெஞ்சோடனே இந்த ஏரி உடச்ச தண்ணி வரும், அதுவும் ஓடிடும். அந்த தண்ணியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுத்தமாக இருக்கும். இந்த வாட்டி ரொம்ப சாக்கடை கலந்த தண்ணி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப குப்பை அப்படியே ஒரு கவர் பண்ணா தெரியும், ஃபுல்லாக குப்பையும் சாக்கடையுமா இருக்குது. போட்டில் போகிறவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை போட்மேன் இருக்காங்க இல்லையா, அவங்க கவர்மெண்ட் ஹையர் பண்ண போட்மேன், அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, அன்றைக்கி பேசிட்டு போகிறாங்க வாசலில், இவங்க எல்லாம் வந்து இவங்க கஷ்டத்தை பார்க்குறாங்க, எங்கள் கஷ்டத்தை யார் பார்க்குறது, தண்ணிலாம் நாற்றமாக இருக்குது. அவங்களுக்கும் கஷ்டம் தான். வெளியில் அவங்க சம்மந்தமே எல்லாம் வெளியில் இங்கே வந்து மாட்டினா அவங்களுக்கும் கஷ்டம். எல்லாருக்குமே அது ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்குது. இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வீட்டில் பெரியவங்களாம் வயசானவங்களாம் இருக்காங்க. சாப்பாட்டு நல்ல வேலை இல்லை, முன்னாடி ப்ரீ பிளான்டாக வாங்கி வச்சுட்டோம். நம்ம ரெடி பண்ணனால பர்சனலாக ரெடி பண்ணால பரவாயில்ல. ஒரு நேற்று மட்டும் பால் கொடுத்தாங்க, எல்லாருக்கும் 2 பேக்கெட் பால் கொடுத்தாங்க. வந்து அது ரொம்ப பொறுமையாக சப்ளை பண்ணாங்க. வந்து எல்லாருக்கும் பால் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்துச்சா இல்லை ப்ரைவேட் சைட்லேருந்து வந்துச்சா? அது கரெக்டாக தெரியல. ஆனால் கவர்மெண்ட் தான் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல அது யார் எக்ஸாக்டாக தெரியல. ஆனால் அவங்க ரொம்ப பொறுமையாக பண்ணாங்க. யார் பண்ணியிருந்தாலும் சரி ரொம்ப பொறுமையாக என்ஜிஓ பண்ணாங்களா கவர்மெண்ட் தெரியல, ஆனால் ரொம்ப நல்லா பண்ணாங்க. இப்போ இது மாதிரி வருஷம் ஒரு பாதிப்பு வரலேருந்து ஒரு நிரந்தர தீர்வு வேணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? வருஷம் இதே பாடுபட்டு இருக்க முடியாது இல்லை, இதே பாடுபட்டு. ஏன்னா இப்போ வருஷம் வரல தண்ணி போகும், நம்மளுக்கு மெட்டீரியல்லாம் லாஸ் ஆகுது, எல்லாம் பிரச்சனையாகும். திருப்பி நம்ம அதை க்ளீன் பண்ணுவோம், உள்ளே இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே அது எங்களுக்கு அப்படின்னா எல்லா வீட்லையும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குல்ல. அட்லீஸ்ட் அந்த இயல்பான வாழ்க்கை வந்து அடிபடுது எல்லா வாட்டியும். இப்போ இது மெயினான ஏரியா இல்லை, கிட்டத்தட்ட விஜயநகரன்றது வேளச்சேரின்ற ஒரு சிட்டிக்குள்ள இருக்க ஒரு ஏரியா. இங்கேயே இந்த ரெஸ்கியூ பணிகள் இவ்வளோ தாமதமாகிறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? கவர்மெண்ட் வந்து கம்ப்ளீட்லி இன்ஆக்டிவ். இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 3 அடி ரோடை போய் இறங்குறது. இது வரைக்கும் ஐ ஹேவ் சென்ட் அட்லீஸ்ட் 10 டிஃப்ரெண்ட் இமெயில்ஸ் டு தி சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸ். சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கு 10 மெயில் 10 லெட்டர் நான் அனுப்பிச்சிருக்கேன். நானும் எங்கள் அப்பா அனுப்பிச்சிருக்கோம். இது வரைக்கும் 0. அதுக்கு ரெஸ்பான்ஸ் இமெயில் வரும், ரெஸ்பான்ஸ் போஸ்ட் வரும், போஸ்ட் கூட வச்சுருக்கோம், போஸ்ட் வரும். இது மாதிரி வந்து ஆக்ஷன் எடுக்கிறோன்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. எவ்ரி இயர் தி ஹேவிங் த சேம் ப்ராப்ளம். இந்த லேக் வந்து 100 வருஷமாக இந்த லேக் இருக்குது. இந்த லேக் வந்து மாறாது, வீடு தான் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு கவர்மெண்ட் தான் ஆக்ஷன் எடுக்கணும். இப்போ இந்த வடிகால் வாரியம் சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க இல்லையா, இப்போ டிஎம்கே கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறமா நிறைய இடங்கள் மழைநீர் தேங்காத இருக்கிற அளவுக்கு ஒரு 400-4000 கோடி ரூபாய்க்கு செலவுகள் ஆரம்பிச்சாங்க இல்லையா. அப்போ இந்த பணிகள் இந்த இடத்துல நடக்கலன்னு நினைக்கிறீங்க? 4000 கோடி ரூபாய் வந்து அவங்க வீட்டுக்கும் பையன் வீட்டுக்கும் போயிருக்கு. இங்கெல்லாம் ஒன்றும் வரல, வேஸ்ட். சென்னை வேளச்சேரியில் இருக்கக்கூடிய விஜயநகர் அப்படின்ற பகுதியில் தான் நம்ம இருக்கோம். இங்கே வந்து ரெஸ்கியூ பணி அப்படின்றது மழை பெஞ்சு 48 மணி நேரம் ஆனதுக்கப்புறமும் கூட இங்கே வந்து ரெஸ்கியூ பண்ணின்றது ரொம்ப தாமதமாக நடக்குது. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிப்படை தேவைகளாக இருக்கக்கூடிய பால் பாக்கெட் கூட கிடைக்கிறது இல்லை, கரண்ட் இல்லை, டவர் இல்லை அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இது தொடர்பாக வந்து அதிகாரிகள்கிட்ட தொடர்பு கொள்ள முயற்சித்தாலும் அவங்க யாரும் சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணுறதில்லை அப்படின்றது இங்கே இருக்கக்கூடிய மக்களோட குற்றச்சாட்டாக இருக்குது. தொடர்ந்து இந்த பணிகளில் மெயினாக தண்ணி கேட்டுக்கிறாங்க, அங்கே குழந்தைங்களாம் தண்ணி கேட்குறாங்க, தண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அரசாங்கம் வந்து விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது.